வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் சாதம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸ். பெங்களூர் சைட்லாம் போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதை நம்ம இங்கே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். நம்ம வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கு இது ஒரு வெரைட்டி ரைஸாக நம்ம செஞ்சு பார்க்கலாம். இப்போ தேவையானது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ஆபியஸாக தேவைப்படும் உங்களுக்கு. அப்புறம் கொத்தமல்லி, புளி, தேங்காய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரைஸை நல்லா ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கிறோம். பாஸ்மதி ரைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதை ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம் கொஞ்சம் நேரம், ஒரு ½ அன் ஹவர் ஊற வைங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அது நீங்கள் எந்த ரைஸில் வேணுமாலும் பண்ணலாம். பட் பாஸ்மதி ரைஸ்னால் ரொம்ப அந்த ஒரு அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக பட் அழகாக இருக்கிறதே ஆபத்தானது. பட் நம்ம வேறு ரைஸ் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ரைஸ் வேணாலும். இப்போ நான் பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு பேனில் எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை மிளகாய், மல்லி, வெந்தயம் எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆகி பாருங்கள் எவ்வளோ பொன்னிறமாக வந்த பிறகு அதை எடுத்துகிட்டு அதோட தேங்காய் சேர்த்துருங்க. தேங்காய் துருவலையும் சேர்த்து வதக்கி எடுத்து வச்சுக்கிறோம். அதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணணும். அதை கிரைண்ட் பண்ணி வச்சுங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துங்க. கத்திரிக்காவை இப்போ நம்ம ஸ்லைஸாக வெட்டிக்கிறோம். வெங்காயம் சிறிதளவு இருந்தால் போதும். அரை வெங்காயம் இருந்தால் போதும். 2 கத்திரிக்காய் எடுத்துருக்கோம். நான் பெரிய கத்திரிக்காய். வெங்காயம் வந்து ஒரு சின்ன வெங்காயத்தில் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். மறுபடியும் எண்ணெயை ஊற்றிட்டு இன்னொரு பேனில், பெரிய பேனாக எடுத்துங்க. இதில் தான் ரைஸும் கிண்டணும். அதனால் இதில் வந்து நிலக்கடலை வேணும்னா சேர்த்துங்க. அப்புறம் முந்திரி எல்லாம் சேர்த்துட்டு பொரிங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் கருவேப்பிள்ளை இதெல்லாம் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. மிளகு வேணும்னா இப்போயே சேர்த்துக்கலாம். நான் இப்போ சேர்க்கல. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். கத்திரிக்காய் இப்போ சேர்த்துருவோம். கத்திரிக்காய் நல்லா வதங்குற வதக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது இப்போக்கி. வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதோட மஞ்சள் தூள், பெருங்காயம் சேர்த்து வதக்குவோம். அந்த வாசம், கத்திரிக்காய் வாசமெல்லாம் போயிடும். பச்சை வாசம் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. அதுக்கு மறுபடியும் நல்லா மூடி வச்சு கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ இதோட புளிக்கரைசல் கொஞ்சம் புளி காட்டணும்ல. இப்போ புளிக்கரைசல் கொஞ்சமாக இருந்தால் போதும். 6 எலுமிச்சம்பழம் அளவுக்கு இருந்தாலே போதும். அது புளி கரைச்சி கொஞ்சமாக, ரொம்ப தண்ணி சேர்க்காமல் கலந்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ அதோட பெப்பர் சேர்த்துக்கிறேன். நான் பெப்பர் முன்னாடி போடல, அதனால் இப்போ பெப்பர் பொடியாக சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மல்லி, மிளகாய், அதை மசாலா அதெல்லாம் சேர்த்து இப்போ இதோட மிக்ஸ் பண்ணிடுவோம். தேங்காயெல்லாம் சேர்த்தோம்ல, அதை வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா எல்லா கத்திரிக்காயோடு மிக்ஸ் ஆகிற மாரிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நெய் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுருங்க. இல்லைனா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் கூடுதலான எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லா வதங்கட்டும். ஆல்மோஸ்ட் இப்போ ரெடி ஆகிட்டுங்க. கத்திரிக்காய் அந்த கறி வந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ அந்த மசாலாவோட நல்லா இதாகட்டும். இப்போ நம்ம ரைஸ் குக் பண்ணி வச்சுருக்கோம். பாஸ்மதி ரைஸ் அதில் கொஞ்சம் கீ சேர்த்துருப்போம். அந்த இது அப்போ தான் நல்லா பொலன்னு வர்றதுக்காக. இப்போ அதை வந்து நம்ம ரைஸை வந்து இதில் ஆட் பண்ணுறோம். நான் 2 கப் ரைஸ் வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய்க்கு 2 கப் ரைஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அது எல்லாம் அந்த மசாலாவோட சேர்ந்து மிக்ஸ் ஆகணும், ரைஸோட மிக்ஸ் ஆகணும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வருது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டுங்க. ஃப்ரீயாக இருக்கும். ரைஸ் இதோட கொத்தமல்லி சேருங்க. சேர்த்துட்டிங்கன்னா வாவ், இப்போ நீங்கள் ரெடி டு சர்வ். எடுத்து எல்லோரும் இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு, இதுக்கு தயிர் பச்சடி, ஆம்லேட், ஆஃப் ஆயில் எது வேணுமாலும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியானது, செஞ்சு பாருங்கள்.
என்ன கத்திரிக்காய் சாதம் சூப்பரா? சாப்பாடு சூப்பர்.